வெல்கம் டு அஞ்சலி சமையல். இங்கே பார்க்க போகிறது எல்ஜி டிஷ்வாஷரை பற்றி பார்க்க போகிறோம். இது தண்ணி நல்லா சேவ் ஆகும். நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ தான் வாங்கி 2 மந்த் ஆகுது. இப்போ தான் ரிவ்யூ போடுறதுக்கு நேரம் ஆகுது. இப்போ தான் போடுறோம். யூஸ் பண்ணி பார்த்ததுக்கப்புறமா தான் உங்களுக்கு போட முடியும். இது வந்து 14 பிளேட்டட் உள்ளது. இது வேலைக்கு போகிறவங்களுக்குலேருந்தே ஹவுஸ் ஒய்ஃப்லேருந்து எல்லாருக்கும் யூஸ் ஆகும். தண்ணி நல்லா சேவ் ஆகும். மொத்தம் இது எப்படி என்ன பிளேட் இருக்குங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இது உள்ளது எல்லாமே டம்ளர்ஸ், கிளாஸு, டம்ளரு, டவரா டம்ளர் எல்லாம் கவுக்கலாம். இந்த பக்கம் இதெல்லாம் பாத்திரங்கள்லாம் கவுக்கிறது. இந்த சைடில் வந்து ஸ்பூன் ஸ்டாண்டு இந்த சைடில் இருக்கிறது. இதான் மொத்தம் இது எல்லா பாத்திரமும் செட்டு. இந்த பக்கம் மொத்தம் 5, மொத்தம் டோட்டலாக 14 பிளேட். ஆனால் பார்க்குறமா 2 தான் இருக்கும். இது எல்லா பாத்திரமும் கவுக்கலாம். இங்கே பாரு, இந்த மாதிரி உள்ளதெல்லாம் பெரிய பெரிய குக்கரு, அண்டா அதெல்லாம் கவுக்கிறது. இது மேலே உள்ள சின்னது உள்ளது, கீழே உள்ளது கொஞ்சம் பெரிய சைஸ் உள்ளது. நம்ம எது எதெல்லாம் கவுக்கலான்னு பார்த்தோம். எது கவுக்கலாங்கிறது நான் இப்போ காட்டுறேன். நான் ஃபிக்ஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்க. அப்படி பார்க்கலாங்கிறது எக்ஸ்ட்ரா வந்து ஸ்பூன் ஸ்டாண்டு கொடுத்துருக்காங்க இதில் டிஷ்வாஷர்லேயே. இது எனக்கு தேவைப்படலை. இதில் வச்சா வந்து இடைஞ்சலாக இருக்குது, ஸ்பேஸ் கம்மியாக இருக்குது எனக்கு. இதே மாதிரி ஆல்ரெடி இதில் உள்ள ஆப்ஷன்லாம் இருக்கும். எல்லாத்துலேயும் இருக்குமா தெரியாது. இது எல்ஜியில் உண்டி இருக்குது. இது அட்வான்ஸாக இருக்குது. அதனால் இது நான் வாங்கியிருக்கேன். இது வந்து இது எனக்கு தேவைப்படலை. ஆல்ரெடி ஸ்பூன் வந்து இது கம்மியாக இருக்குது. இதுலேயே இருக்குது உங்களுக்கு. இதுலேயே வேணால் நீங்கள் கவுத்துக்கலாம். வேணால் அது யூஸ் பண்ணிக்கலாம். வேணாம்னா இது எனக்கு தேவைப்படலை, நான் எடுத்து வச்சிட்டேன். இதில் வந்து நான் எக்ஸ்ட்ரா ஸ்பூன்ஸு இதெல்லாம் நான் வந்து ட்ரை வாஷ் பண்ணதுக்கப்புறம் யூஸ் பண்ணுறது. ட்ரையாக வாஷ் பண்ணுற போது ஸ்பூனு, கத்தி இதெல்லாம் நான் யூஸ் பண்ணுறதுக்காக நான் வச்சுருக்கேன் மேலே தூக்கி. இதுலேயும் வச்சு கூட நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இது எப்படி கவுக்கலாங்கிறத பார்க்கலாம். இது நல்லா தண்ணி நல்லா சேவ் ஆகுது. இது அர்ஜென்ட்டாக நம்ம வெளில போகணும், வேலைக்கு போகிறோம் கூட காலைல மார்னிங் போட்டு வச்சுட்டு போயிடலாம். இங்கே பாருங்கள், ஸ்பூன்லாம் இதில் கவுக்குறோம். இதில் கவுத்துறது. இதில் கவுத்துட்டு கிளாஸஸ்லாம் இதில் கவுக்கணும். இதில் பிளாஸ்டிக் கப்ஸு எல்லாமே யூஸ் பண்ணலாம். கொஞ்சம் வந்து திக்காக இருக்கிற பிளாஸ்டிக்காக இருந்தால் கொஞ்சம் மெல்ட் ஆகும், நல்லாயிருக்கும். நல்லா கை குழந்தை போடணும். இது பாருங்கள், ஸ்பூன்ஸ் எல்லாம் அதில் போட்டுட்டேன். இந்த மாதிரியே கவுங்க. ஏன்னா இந்த சைடு இருக்க ஹாட் வாட்டர் மூலம் வாஷ் பண்ணுறது இந்த மாதிரி கவுத்து தான் வைக்கிற மாதிரி இருக்கும். நிமித்தி வச்சிங்கன்னா வந்து தண்ணி வந்து மேலே ஸ்ப்ரெட் ஆகிடும். அதனால் நிமித்தி வைங்க. பாருங்கள், லேஸாக தான் வாஷ் பண்ணியிருக்கேன். பாருங்கள், வாஷ் பண்ணவே இல்லை. இது பாருங்கள், எல்லாமே இப்படியே தான் இருக்குது. ஏன்னா வாஷ் பண்ணுறவங்க லேஸாக வந்து வாஷ் பண்ணிட்டு போடுங்க. ரொம்ப டீப்பாலாம் வாஷ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அப்புறம் கிளாஸ் வச்சுலாம் வைக்கிறேன். இந்த சைட்லேயும் வைக்கலாம். நம்ம கவுக்கிறதுக்கு தான் இருக்குது. கவுக்கிற போது கரெக்டாக வந்து பார்த்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோன்னா ப்ராப்ளம் கிடையாது. இந்த கப்ஸ் எல்லாமே நான் போடுறேன். ஓகே, இது மீதி எல்லாத்தையும் நான் கவுத்துட்டு கால் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், இப்படி கவுத்துட்டேன். இங்கே பாருங்கள், டீ கிணலாம் பாருங்கள், வெறுனை தான் போட்டிருக்கேன், ஃபுல் வாஷ் பண்ணலை. இதை அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், டீக்கு இதுவும் அப்படி தான் இருக்குது பாருங்கள். குக்கர் கேஸ் வச்சு இதுவும் ஒண்டி ரிமூவ் பண்ணிடுங்க. ரிமூவ் பண்ணிட்டு அப்படியே வச்சுருங்க. இதை பாருங்கள், இதை அப்படியே வச்சுட்டேன். இதை அப்படியே கவுத்துட்டேன். இதை பாருங்கள், பெரிய பெரிய பாத்திரம்லாம் சொன்னேன்ல, பெரிய பெரிய பாத்திரம் வைக்கிறது. இது சின்ன ஹோல்டர்லாம் சின்னதெல்லாம் வைக்கிறது. பாருங்கள், இது நான் நேற்று உள்ள பாத்திரம் இன்னும் உள்ள பாத்திரம் சேர்த்து போட்டிருக்கேன். இது கொஞ்சம் பெருசாக இருக்குது. இது வச்சுக்கலாம். இதெல்லாம் பேக் சைடோடு வச்சுருங்க. பாருங்க, அப்படியே இழுத்து பாருங்க. இந்த கீழே இருக்குது பாருங்கள், வீல் மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த வீல் வந்து ரொட்டேட் ஆகுது. இது பாருங்கள், கீழே வந்து சுற்றி பார்த்தோம்போது இடிக்காமல் இருக்கணும் பாத்திரம், அவ்வளோதான். இப்போ கீழே ஒரு வீல் இருக்குது. இதை அப்படியே சுற்ற விட்டு பார்க்கணும். பாருங்கள், எடுத்தே காட்டுறேன். இது பாருங்கள், இதான் வீலு. எப்படி ரொட்டேட் பண்ணுறது. இதில் வந்து ஒரு இந்த பாக்ஸ் இருக்குது, இந்த வேஸ்ட்டு பாக்ஸுன்னு இருக்குது. இதில் வந்து ஒன்றுமே இல்லை, இதில் எதுவுமே இல்லை.
இதை நெக்ஸ்ட் டைம் க்ளீன் பண்ணுற போது உங்களுக்கு நான் அடுத்த வீடியோ காட்டுறேன். இப்போ நான் வந்து போடுற ஒன்று தான் காட்டுறேன். இது வந்து வாஷிங் மிஷின் ப்ளக்கு அளவு தான் இருக்கும். இது வாஷிங் மிஷின் ப்ளக்கு அளவு தான். இது எதுவும் ஒன்று எக்ஸ்ட்ராலாம் ஒன்றும் தேவைப்படாது. தண்ணி வந்து சேவ் ஆகும். வாஷிங் மிஷினில் எவ்வளோ தண்ணி கன்சர்ன் ஆகும் அதே தான் ஆகும். ஒன்றும் எக்ஸ்ட்ராலாம் ஆகாது. எக்ஸ்ட்ரா ப்ளேட் ஒன்று இருக்குது. மோஸ்ட்லி எல்லா பாத்திரத்தையும் வச்சுட்டேன் நான். இது வந்து இதுக்கு வந்து இதோட பிராண்டு கார்டே போட்டிருக்கிறோம். எல்ஜி இதிலே போட்டிருக்கோம். அவங்களே ரெஃபர் பண்ணியிருக்காங்க. அவங்க இதிலே போடுறது. இது பாருங்கள், இதுதான் பாக்ஸு. இது எப்படி நார்மலாக இப்படி தான் இருக்கும், ஓப்பனில் தான் இருக்கும். இதுக்கு வந்து 2 டீஸ்பூன் நான் போடுறேன். பாத்திரத்தை பொறுத்து இருக்குது. நீங்கள் பாத்திரம் கம்மியாக போட்டிங்கன்னா கம்மியாக போடுங்க. இது 2 டீஸ்பூன் போடுறேன். இப்படி இந்த இடம் கிளிக் பண்ணிட்டிங்கன்னா கிளிக் ஆகிடும். இங்கே பாருங்கள், இப்போ வந்து 2 கையால் ஃபிக்ஸ் பண்ணணும். பண்ணியாச்சு. இது அப்படியே க்ளோஸ் பண்ணிடுவாங்க தான். க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து சுவிட்சை ஆன் பண்ணிவிட்டு இது ஆல்ரெடி வந்து மோல்டு ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ஹை இது டெம்பரேச்சர், எக்ஸ்ட்ரா ட்ரை. இது வந்து ஆயில் செப்ரேஷன் போட்டிருக்கிறேன். சால்ட்டு காட்டு ஒரு நிமிஷம். சால்ட்டு லிக்விட். இப்போ பாருங்கள், லிக்விடு. இப்போ லிக்விட் ஊற்றணும். லிக்விடுக்கு வந்து ஸ்டார் மாதிரி காட்டும் உங்களுக்கு. லிக்விட் தீர்ந்து போச்சுன்னா அதுவும் போடணும், பவுடரும் போடணும். இப்போ நான் லிக்விட் ஊற்றுறேன். இன்றைக்கி தீர்ந்துருச்சு, அதையும் சேர்த்து காட்டுறேன் உங்களுக்கு. இது நான் ஆஃப் இது போட்டிருக்கேன். இது நான் ஃபுல்லாக ஊற்றுறேன், 1/2 பாட்டில். இது அதோட பவுட்ரு, சால்ட்டு, லிக்விடு 3 ஊற்றணும். இதுக்கு லிக்விட் வந்து 30 வாஷ்க்கு அப்புறம் அதுவே வந்து ரிமைண்டர் காட்டும். இங்கே பாருங்கள், இதான் இந்த வாஷோடது. இதே கம்பெனியில் தான் உள்ளது சோப் பவுட்ரு. இது டிஷ் வாஷர் உள்ளது. இந்த கம்பெனி போட்டு இதுக்கு வந்து இதான் செட் ஆகுது. இது போட்டால் நல்லா ஷைனிங்காக இருக்கும். இது போட்டு அதுவும் பவுட்ரு போடணும். இதே கம்பெனி தான். இது வந்து நான் 500 கிராமு. இப்போ நான் வந்து 1/4 லிட்டர் தான் ஊற்றிருக்கேன். இப்போ அது வந்து இதுவே 30 வாஷ் வரும். நான் ஒரு வாட்டி தான் போடுவேன் ஒரு நாளைக்கு. 2 வாட்டி போடணும். அது மாதிரி கவுண்ட் பண்ணிக்கோங்க. மொத்தம் 30 வாஷ் வரும். இது ஒரு இதுலேயே நம்ம ஃபுல்லாகவே பண்ணிடலாம். இப்போ நம்ம ஆன் பண்ணுவோம். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல பாருங்கள் சால்ட்டுன்னு ஒன்று இருக்குது பாருங்கள். இந்த சால்ட்டு ஸ்டார் மாதிரி போட்டிருக்கோம். இதுதான் வந்து லிக்விடுக்கு ஊற்றுறது. கீழே வந்து சால்ட்டு இந்த இடத்துல இருக்குது பாருங்கள். இது சால்ட்டு. இந்த பிளிங்க் ஆனால் தான் சால்ட்டு போட முடியும். ஆல்ரெடி ஏற்கனவே 1 கிலோ சால்ட் நான் ஃபில் பண்ணி வச்சுட்டேன். அதனால் இப்போ பிளிங்க் ஆகலை. இப்போ நார்மலாக போடுறது டர்போ. அது நான் வந்து குயிக்கில் போடுறேன். இதே வந்து நார்மலாக போனால் 2 ஹவர்ஸ்க்கு மேலே ஆகும். டர்போவில் போய் கம்மியாக இருக்கிறனால டர்போவில் போடுறேன். இது வந்து எக்ஸ்ட்ரா ட்ரை ஆப்ஷனு. எக்ஸ்ட்ரா வந்து சேவ் ஆகும் அந்த வாட்ரு. அதே மாதிரி எக்ஸ்ட்ரா ட்ரை. இது வந்து ஆயில். இது எல்லாத்தையும் போட்டு நம்ம ஆயில் இது ஸ்டீனர் போட்டு ஆயில் போடலாம். இதை வந்து ஆன் பண்ணி விட்டுறணும். அவ்வளோ ஆன் ஆகிடுச்சு. இது கரெக்டாக 1 ஹவரில் முடிஞ்சிடும். இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது உங்களுக்கு. ஆஃபீஸ் போனலேருந்து ஹவுஸ் ஒய்ஃப்லேருந்து எல்லாம் நார்மலாக இப்போ வந்து இப்போ தேய்க்கல, கோவிட்னால இப்போ அதிகமாக தேய்க்கிறதுக்கு யாரும் வரவே இல்லை. இது போகிறப்ப இது வந்து எக்ஸ்ட்ரா கவர் போட்டு வச்சுக்கோங்க. அடியில் வந்து ஸ்டாண்டு போட்டிருக்கேன். இதோட வீல் டைப்பில் ஸ்டாண்ட் போட்டிருக்கேன்.
இந்த ஸ்டாண்ட்லாம் வாங்கினதுக்கப்புறம் ரிவ்யூ பண்ணணுன்ட்டு இது நல்லா யூஸ் ஆகுது. 2 ஹவர்ஸ்க்கு அப்புறம் பாத்திரம் அப்படிங்கிறது 1.5 ஹவர்ஸில் முடிஞ்சிடும். இது பாத்திரம் எப்படி இருக்கிறது டேஸ்ட்டுங்கிறத பார்க்கலாம். பாருங்கள், இது முடிஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ எண்டுன்னு காட்டுது. இதை மேல் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் திறந்து வைங்க. பாருங்கள், ஆவி பறக்குது. இந்த ஏர் போட்டோம். இந்த ஏர் போடுறதுக்காக சைடில் உள்ளதை பாருங்கள். பாருங்கள், ஆட்டோ. இதான் வந்து ஸ்டார்ட்டு. இது ஆட்டோ. இது வந்து இதில் போட்டிங்கன்னா 2 ஹவர்ஸ்க்கு மேலே ஆகும். இது வந்து நார்மலாக வாஷ் பண்ணுறது. எந்த டர்போ. இதில் போட்டிங்கன்னா குயிக் வாஷ் ஆகிடும். 1 ஹவரில் முடிஞ்சிடும். கம்மியாக பார்த்துருக்கும்போது இது போடுங்க. இது வந்து ஸ்டார். இது வந்து லிக்விட் ஊற்றுற போது பிளிங்க் ஆகும். இது ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இது வந்து சால்ட்டுக்குள்ள சிம்பிள். இது வந்து ஒய்ஃபை கனெக்ஷன். இதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை. இது சால்ட்டு பிளிங்க் ஆகும்போது சால்ட்டு போடுற மாதிரி இருக்கும். இது வந்து லிக்விட் போடுறபோது லிக்விட் போடுற மாதிரி இருக்கும். இது வந்து எக்ஸ்ட்ரா ட்ரை, எக்ஸ்ட்ரா ஸ்டீமரு. இது எக்ஸ்ட்ரா ட்ரை கொடுக்கும். இந்த ஆயில் பாத்திரம்லாம் கூட ஸ்டீமர் கிளிக் பண்ணுங்கள். மோஸ்ட்லி வந்து ஆட்டோ, டர்போ. இது வந்து ஆயில் க்ளீன் பண்ணி எக்ஸ்ட்ரா ட்ரை. இது ஒண்டி போட்டால் ஒண்டி போகிறோம். ஆட்டோ போட வேண்டாம், குயிக்கில் போனால் டர்போ ஆன் பண்ணிவிட்டு இதை அமுக்கி விட்டுட்டுனா ஸ்டார்ட் அமுக்கி விட்டுனா சரியாக போச்சு. எக்ஸ்ட்ரா ட்ரை. ஆயில் பாத்திரம் போடுற மாதிரி இருந்தால் ஒண்டி ஸ்டீமர் யூஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா போட வேண்டாம். எங்களோட ஆப்ஷன் எல்ஜி. இதை பொறுத்த வரைக்கும் இது ஒவ்வொரு சிஸ்டம் மாறும். ஒவ்வொரு டிஷ்வாஷரோட இது மாடல் மாறும். இது எங்களோடது. இது நான் மோஸ்ட்லி வந்து டர்போவில் தான் போடுவேன். பாத்திரம் கம்மியாக தான் போடுவேன். அதனால் இது போடுறதுனால அது அதிக அழுக்கு எடுக்கிற போது ஒண்டியும் இது போடுறதுனா டைமும் சேவ் ஆகும்ல. அதனால பாருங்கள். எவ்வளோ கழிச்சு வச்சுருக்குன்ட்டு. இன்னும் 2 நிமிஷம் ஆகணும். அது கொஞ்சம் சூடாக இருக்குது. இந்த ஏர் போனோடனே நல்லாவே பளிச்சுன்னு ஆகிடும். ஆயிலோடு போட்டேன். இப்படி போயிடுச்சு பாருங்கள். இது கடுகு தடிச்சு கொட்டினது. அது இப்போ கடுகு சுத்தமாக போயிடுச்சு. கரண்டி. இப்போ நாங்கள் சூட்டோட ஏரோட காட்டேன். இது ஏர் அடங்கி ஒரு 10 நிமிஷம் ஆகிடும். இன்னும் நல்லா பளபளன்னு ஆகிடும். நாங்கள் ஜஸ்ட்டு வாஷிங் தான் போட்டது. நல்லா பளபளன்னு இருக்குது. ஸ்பூன்லாம் போட்டோம்ல நல்லா கவுக்கிறதுல தான் இருக்குது. ஒழுங்காக பார்த்தீங்கன்னா ஒழுங்காகவே ஆகிடும். இதை நான் மோஸ்ட்லி இதிலே வச்சுருவேன். வேணுங்கிற போது தான் பாத்திரம் எடுத்துப்பேன். ஏன்னா இதிலே அப்படியே வாஷ் பண்ணுறது ஈஸியாக இருக்குன்னு இதிலே வச்சுருவேன். இப்போ கொஞ்சம் லேசாக சூடாக தான் இருக்குது. இப்போ எவ்வளோ இதுவாக இருக்குது. உங்களுக்கே தெரியும், போடும்போது காட்டியிருக்கு எவ்வளோ இதுவாக இருந்தது. அப்படி போட்டு பாருங்கள். இது நல்லா யூஸ்ஃபுல் தான். அது நீங்கள் மார்னிங் வேலைக்கு போகும்போது போட்டு போனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது ஆஃப் ஆகிடும். கிண்டிலே தான் இருக்கும். அது வந்தால் நம்ம திறந்து விட்டுக்குவோம். இங்கே பாருங்கள். இது பாருங்கள், புது டம்ளர் மாதிரி பளபளன்னு இருக்கு பாருங்கள். இதனால தான் லிக்விட் ஊற்றுறது. இதை பார்த்துருப்பீங்க ரிவ்யூவு. இது பாருங்கள், கீழெல்லாம் பாருங்கள் பாத்திரம். கீழே உள்ளது பாருங்கள் இவ்வளோ பளபளன்னு இருக்கு. இது பாருங்கள். இதில் போடக்கூடாதுன்னு பார்த்தா ஹாட் பேக் கொண்டு போடாதீங்க. ஹாட் பேக் போட்டால் ஒத்து வராது. மற்ற எல்லா சில்வர் பாத்திரம் போடலாம். குக்கர் போடலாம். இங்கே பாருங்கள், குக்கர் பாருங்கள் எப்படி போட்டோன்னு போகிறதா காட்டினா பாருங்கள். ஃபுல்லாகவே மஞ்சளாகவே இருந்தது. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது. இது நல்லா தண்ணியும் சேவ் ஆகும். ஒரு நேரமும் மிச்சமாகும். பாருங்கள், நான் இவ்வளோ பாத்திரத்துக்கே டர்போ தான் போட்டிருக்கேன். அது ஒரு நேரமும் டைம் பாருங்கள். இது எவ்வளோ பளபளன்னு இருக்குது பாருங்கள். இதான் அதோடது. இது எல்லா ஸ்பூனுமே போடலாம். அது இது கொஞ்சம் சூடு ஆறனோட கொஞ்ச நேரம் திறந்து வச்சு அப்புறம் திருப்பி மூடிடுங்க. அவ்வளோதான். அது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.